அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு சிம்பிள் கிரேவி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிர் வச்சு தான் இந்த கிரேவி நான் ரெடி பண்ண போகிறேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப்பு பச்சை பயிரை 3 hours ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பச்சை பயிரை குக்கர்லேக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதிலேக்கு 4 சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா கீறி போட்டுக்கலாம். 3 பூண்டு அள்ளி சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இனி இதிலேக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த பயிர் வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இனி இதிலேக்கு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பவுடர், 1 டீஸ்பூன் மிளகா பவுடர், அப்புறம் தேவையான சால்ட். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு சிம்பிளான மெத்தடில் தான் இந்த கிரேவி நான் ரெடி பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இனி இது வந்து வேகிறதுக்கு குக்கர் அடித்து வச்சு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து 1 கப்பு தேங்காய், 5 சின்ன வெங்காயம், அப்புறம் இதை அரைக்கிறதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணி இது வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். இனி குக்கரை ஸ்டீம் எல்லாம் போய் ரெடியாக தான் இருக்குது. ஒன்று ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், பயிறு நல்லா வெந்திருக்கு. இனி ஸ்டவ் ஒன்று கூட ஆன் பண்ணி இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கிரேவி கொஞ்சம் திக்காக தெரியுது அப்படின்னா கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தான் மிக்ஸ் பண்ணி விட்டு இனி இது வந்து கொதிக்கின வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ கிரேவி நல்லா கொதிச்சிடுச்சு. இவ்வளோ தான் இதோட ப்ரிப்ரேஷன். சீக்கிரம் ரெடி ஆகிடும். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு கிரேவி. இனி இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பவுலுக்கு மாதிரி இது ஒன்று தாளித்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். இதிலேக்கு 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி 1/4 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ரெட் சில்லி, கறிவேப்பிலை. இனி இதை இந்த கிரேவியில் ஊற்றி பாருங்கள், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ தான். இது ஒரு சிம்பிளான மெத்தடு. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கிரேவி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.